இவ்வளோ தான் பாருங்கள். டோட்டல் ஹீட்டரே இவ்வளோ தான். ஹீட்டரே இவ்வளோதானா? இவ்வளோதாங்க. ஏன்னா ரொம்ப வெயிட் லெஸ்ஸாக இருக்குது. டோட்டல் மிஷினோட வெயிட் ஒரு 900 கிராம். பாலிப்ரொபைன் ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான். நீங்கள் ட்ரிங்கிங் பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல தண்ணி டேப்ல கனெக்ட் பண்ணி குளிக்க எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க இதோட ஃபிக்ஸிங் இது பார்த்தீங்கன்னா டோட்டல் ஹீட்டரே இவ்வளோ தான் பாருங்க. ஒரே ஒரு ஸ்க்ரூ பண்ணி வால்ல மாட்டிக்கலாம். அவ்வளோதான் சிம்பிள் ஹேண்ட். நிறைய ஹாஸ்பிட்டலில் ட்ரிங்கிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஓகே ஓகே. ஹாஸ்பிட்டல்ஸில், ஹோட்டல்ஸில், மசூதியில் இந்த மாதிரி. பட் இது வந்து கமர்ஷியலுக்கு யூஸ் பண்ணால் ஹெவி யூசேஜ் வருமே, அது எப்படி? எவ்வளோ நாள்? அதாவது நீங்கள் கமர்ஷியல்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் லிமிட் கிடையாது. வீட்டில் டேங்கில் எவ்வளோ தண்ணி இருக்கும் மொத்த தண்ணியும் சுடு தண்ணியாக வரும். ஓகேங்களா? அதாவது டேப்பில் கனெக்ட் பண்ணி இதுலேயே உள்ள போகிற இன்புட்டு பச்சை தண்ணியாக போகும். தண்ணி வெளியில் வந்ததுக்கப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணால் வர்றது ஃபுல்லாக அப்படி கண்டினியூஸ் சுடு தண்ணி வந்துக்கிட்டே இருக்க, எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு 10 நிமிஷம்னா குளிக்கிறதுக்கு தண்ணி கிடச்சிரும். ஒரு 2 செகண்ட் வச்சா கை கழுவிக்கலாம். ஃபுட்டுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த. அதாவது நீங்கள் 1 மணி நேரம் இந்த மிஷினை யூஸ் பண்ணால் மட்டும்தான் 1 யூனிட் கரண்ட் செலவாகும். 1 மணி நேரத்துக்கு 1 யூனிட் தான் வரும். ஜஸ்ட் 1000 வாட்ஸ். 1 ஹவருக்கு 1 யூனிட் வரும். 1 மணி நேரத்துக்குள்ள நம்ம வீட்டில் குளிக்கிற பக்கெட் இருக்கு இல்லைங்களா, பக்கெட்டில் மினிமம் 10 பக்கெட் எடுத்துக்கலாம். தரும் 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி தரும். அதுக்கு மேலே 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி தரும். ஓகே. டோட்டல் 7 இயர். இவ்வளோ இருந்தாலும் இதுக்கு 5 வருஷம். இந்த மிஷின் உங்களுக்கு கையில் கொடுத்துறேன்னா 7 வருஷம் எங்களோட கண்ட்ரோலில் இருக்குங்க. இது ஆக்சுவலி இதோட இப்போ நார்மலி இப்போ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2780 ரூபா. 2780. இப்போ இங்கே ஆஃபராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி ரன்ஸ் பண்ணுறோம். அவ்வளோதான் உங்களுக்கு யூசேஜ். அயன் பாக்ஸிங் சிம்பிளாக முடிச்சிட்டாரு. நடைமுறை வாழ்வில் அயன் பாக்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுவோம்? பிளக் பண்ணுவோம், அது சூடானே தேப்போம். அதே மாதிரி தான் மிஷின் மொத்தம். சப்போஸ் மிஷினுக்கு தண்ணி வரலைன்னா உடனே ஆஃப் ஆகிடும். அதுவாகவே நின்றுடும். பவர் கன்சப்ஷனுக்காக ஆட்டோ தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்கோம், ஏசியில் கொடுத்துருக்கோம். ஹாய் காய்ஸ், வெல்கம் அண்ட் வணக்கம் டு குரால் 360. இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ வந்து ரொம்ப உங்களுக்கு ஸ்பெஷலான வீடியோ. ஏன்னா வர சம்மர் சீசன் முடிஞ்சு அந்த வெக்கேஷன் சீசனுக்கு ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. நம்ம ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஹீட்டர் பற்றி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ரீசெண்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம் கார் வாஷர் பற்றி. அவங்க வந்து 27 இயர்ஸாக இந்த வாட்டர் ஹீட்டர் தான் மேக் பண்ணி செல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் ஃபுல் லென்த் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம். நான் லொக்கேஷனு இவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கீழே கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த ப்ராடக்ட்டை பற்றி ஃபுல் லென்த்தாக வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே மாஸ்க் போட்டுக்குங்க. அதுதான் உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாருக்குமே சேஃபு. போகலாமாண்ணா? பார்க்கலாங்க. இப்போ வந்து இந்த வாட்டர் ஹீட்டரை பற்றி தான் ஃபுல் அப் டு டேட் A to Z பிரித்து மேய போகிறோம். அண்ணன் சொல்கிறதுக்காக ரெடியாக இருக்காரு. நான் வணக்கம் சொல்லுங்கள். அப்படியே என்னோட நேம் முருகனுங்க. ஸ்வாட் அசோசியேட்ஸுங்கிற கம்பெனியோட ஓனராக இருக்குங்க. ஓகேண்ணா. ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தோம். ஓகேண்ணா. இப்போ லாஸ்ட் வீடியோ கூட நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க, எடுத்திருந்தீங்க இந்த கார் வாஷர் பண்ணிட்டு இருக்கோம். இது ரொம்ப ஆரம்ப காலத்துலேருந்து, அதாவது மக்கள் மத்தியில் அதிகம் போனது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியோட ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர். இந்த ஏரியாவில் இருந்து ஃபுல் தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, பாண்டி மோர் தென் கிட்டத்தட்ட இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 50% ஆஃப் ஏரியா எல்லாமே ஃபுல்லாக மேக்ஸிமம் கவர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வாட்டர் ஹீட்டர்னு பார்த்தோம்னாக்க 10 லிட்டர், 5 லிட்டர், 20 லிட்டர், 25 லிட்டர்னு ரொம்ப பெருசாக பிளாம்ப் அடிச்சு பிளம்பர் எலக்ட்ரிஷியன் வச்சு ஃபிட் பண்ணி ப்ராப்பர் லைனிங் ஆச்சுன்னா அப்புறம் அதுக்கு ஒரு தனி செலவு அந்த மாதிரி எல்லாமே அந்த மாதிரி தான் மைண்டில் இருக்கும். அப்படி இல்லாட்டி இந்த பக்கெட்டில் போடுற மாதிரி இந்த இமர்ஷன் ராட் எல்லாம் இருக்கு இல்லைங்க, நிறைய ஷாக்கு கூட அடிச்சது லேடிஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க, தூக்கி வாரி அடிச்சு அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி தான் நம்ம ஹீட்டர்னா மனசில் இருக்கும். பட் ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ஹீட்டருங்கிறது பார்த்தீங்கன்னா டோட்டல் ஹீட்டரே இவ்வளோதாங்க. ஓகே. ஹீட்டரே எவ்வளோ பெஸ்ட்? இவ்வளோ தான் டோட்டல் ஹீட்டரே இவ்வளோ தான். இது உள்ள எல்லாமே இருக்குது. இன்புட் அவுட்புட்லேருந்து அதுக்கு யூஸ் பண்ணுற எல்லா மெட்டீரியல்லேருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரே ஒரு ஸ்க்ரூ பண்ணி யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். எப்படிங்க அதை நான் அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் இதோட ஃபிக்ஸிங் மெத்தடு ப்ளஸ் மேனுவல் ப்ளஸ் வாரண்டி கார்டு செப்பரேட்டாக எல்லாமே ஃபர்ஸ்ட்டே கொடுத்துருக்கீங்க. வாரண்டி கார்டு, யூசர் மேனுவல் எல்லாமே கொடுத்துட்றாங்க. இருக்குங்க. எப்படி மாட்டணும், அதாவது சின்னதாக ஒரு ஃபேன் மாட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். ஃபேனில் ரொம்ப அதோட ரொம்ப ஈஸி. ரொம்ப ஒரே ஒரு ஸ்க்ரூ எப்படி நான் ஈஸியாக ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேண்ணா. பாருங்கள். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்லெட், அதாவது நார்மல் டேப்லேயே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ நீங்கள் பெரிய ப்ளம்பிங் பண்ணி அது பண்ணி இதை பண்ணி செய்யணும், இன்புட் அவுட்புட் லைன் கொடுத்து பண்ணுங்கிற அவசியம் நார்மல் டேப்பில் கொடுத்தா அவ்வளோதான். இது ஒரு இன்புட் ஓஸ் 1.5 மீட்டர் ஓஸ், எவரி மிஷினுக்கு கூட 1.5 மீட்டர் ஓஸ். இது சாதா ஓஸ் 1/2 இன்ச் ஓஸ், இன்லெட் பச்சை தண்ணி போகிற ஓஸ் தாங்க. ஓகேண்ணா. இது நீங்கள் எவ்வளோ நாள் லென்த் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. சப்போஸ் டேப் தூரமாக இருந்தால் கூட லென்த் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடிஷனல் கனெக்டர் கொடுத்துருக்கோம். சப்போஸ் நீங்கள் வீட்டில் டேப்பில் கனெக்ட் பண்ணுறது பெரிய டேப் இருக்குனாக்க பெருசாக உங்களுக்கு கொடுத்துரும். 1/2 இன்ச் 3/4 இன்ச்சு சின்ன டேப்புக்கு இது பெரிய டேப்புக்கு அந்த மாதிரி தனியாக கொடுத்துறோம். இப்போ டோட்டல் ஹீட்டர் சொன்னோம் இல்லைங்களா, இவ்வளோ தான் பாருங்கள். டோட்டல் ஹீட்டரே இவ்வளோ தான். ஹீட்டரே இவ்வளோ தானா? இவ்வளோ தாங்க. ஏன்னா ரொம்ப வெயிட் லெஸ்ஸாக இருக்குது. டோட்டல் மிஷினோட வெயிட் ஒரு 900 கிராம் வரும். 900 கிராம் 900 கிராம் வரும். இது எல்லாமே சேர்ந்து தான் 1 கிலோ வரும். ஓ, 1 கிலோவில் வாட்டர் ஹீட்டரா? அவ்வளோதாங்க.
பாலிப்ரோபைன் ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான். நீங்க ட்ரிங்கிங் பர்பஸ் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல தண்ணி டேப்ல கனெக்ட் பண்ணி குளிக்க எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க இதோட ஃபிக்சிங் இது பாத்தீங்கன்னா டோட்டல் ஹீட்டர் இவ்வளவு தான் பாருங்க. ஒரே ஒரு ஸ்க்ரூ பண்ணி வால்ல மாட்டிக்கிறோம். அவ்வளவுதான் சிம்பிள் ஹேங் பண்ணிக்கிறோம். இது நம்ம ஃப்ளக்ல போட்டுக்கிறோம். இப்போ இந்த இன்புட் டேப் ஹோஸ் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, இந்த டியூபை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். பாருங்க இதில் கீழே இன்லெட்டில் பாருங்க இன்லெட்டில் கனெக்ட் பண்ணி இதுதான் பைப்னா இவ்வளோ தூரம் அவ்வளோதான். இப்போ எங்கே டேப் இருக்குனாக்கா சிம்பிள் அது நம்ம ஆஃபீஸில் இருக்கிற நீங்கள் இருக்கிற பொசிஷன் வச்சு நம்மளுக்கு எப்படி ஃபிட் பண்ணி எல்லாமே காமிக்கும். அவ்வளோதான். டேப்பில் அதை கனெக்ட் பண்ணிவிட்டு இது ஃப்ளக்கில் ஹேங் பண்ணி இது வாலில் ஸ்க்ரூ பண்ணி சிம்பிள் ஹேங் பண்ணிவிட்டு இது நீங்கள் ஃப்ளக்கில் போட்டால் போதும். 15 amps 3 pin டாப்புக்கு பெருசு. நார்மல் பாத்ரூமில் ஹீட்டர் ஃப்ளக் பாயிண்ட் இருக்குங்க, அதோட தான் ஃப்ளக்கில் போட்டுக்கிட்டீங்கன்னா போதும். டேப்பை ஓப்பன் பண்ணால் உள்ள இன்புட் கோல்டு வாட்டர் போகும். தண்ணி வெளியில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணால் அப்படி கண்டினியூ வரது ஃபுல்லாக சுடுதண்ணி மாதிரி வந்துகிட்டே இருக்கும். மெயின் திங் இதில் வந்து என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த ஹீட்டர் சுடுதண்ணிக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் தேவையில்லை. அதாவது இது ஹீட்டர் வந்து இன்ஸ்டன்ட் ஹீட்டர். உள்ளே போகிறது பச்சை தண்ணியாக போகும், மிஷின்லேருந்து வெளியில் வரப்போ சுடுதண்ணியாக வரும். இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி. ஆமாம், இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி இன்ஸ்டன்ட் ஹீட்டருங்க. ரெண்டாவது உங்களுக்கு ஹீட் நீங்கள் மேக்ஸிமம் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 90 டிகிரி 90 டிகிரி வரைக்கும் எடுத்துக்கலாம். 90 டிகிரி வரைக்கும் எடுத்துக்கலாம். ஓகே, அவ்வளோ இதாக கொடுக்க மாட்டாங்க. அது எப்படி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஹீட் அதிகம் வேணும் கம்மி வேணுங்கிறது நீங்கள் டேப்பில் இது ஃபிக்ஸ் பண்ணுறீங்க இல்லைங்களா, அந்த டேப்லேயே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணால் நம்ம லைவ் டெமோவில் எல்லாமே லைவ் டெமோவில் வந்து இது எப்படி ஃபுல்லாக எல்லாமே காமிக்கிறேங்க. அதாவது வாட்டர் ஃபுல்லாக கம்மியாக வச்சா நம்ம கொதிச்சு வரும். அதாவது வாட்டர் இன்புட் நீங்கள் அதிகமாக விட ஹீட் குறையும். ஓகே, எந்த அளவுக்கு ஹீட் வேணுங்க நம்ம இதில் டேப்லேயே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி. இப்போ ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, இது ரொம்ப காம்பாக்டாக இருக்கிறதுனால சப்போஸ் நம்ம வீட்டில் 2 பாத்ரூம் 3 பாத்ரூம் கூட அங்கங்கே ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி வேறு மேலே மொட்டை மேலே கெஸ்ட் ரூம் இருக்குது, அதுங்க ஏதாவது அங்கே செப்பரேட்டாக பாத்ரூம் வச்சுருக்கணும் வேணும் கூட நீங்கள் கீழே இருந்து சுடுதண்ணியெல்லாம் கொண்டு போக வேண்டிய அவசியம் தேவையில்லை. பக்கெட்டில் பிடிச்சி அந்த மாதிரி கொண்டு போக வேண்டிய அவசியம். மிஷினை கொண்டு போய் அங்கே மாட்டிக்கலாம். போர்ட்டபிள்ங்கிறத மிஷின் அங்கே மாட்டிட்டு அங்கே ஃப்ளக் அங்கே டேப்பில் போட்டு வேணுங்கிறத எடுத்துகிட்டு வேண்டாம் கழட்டி எடுத்து வந்துடலாம். வீட்டை விட்டு வெளியில் ஒரு பாத்ரூம் அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் பாத்ரூம் மட்டும் இல்லாமல் கிச்சனில் ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் குடிக்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாத்திரம் வாஷ் பண்ணி இப்போ நீங்கள் மைசூர், பெங்களூரு, மங்களூரு, நம்ம ஊட்டி கொடைக்கானல், நம்ம உள்ள ஊட்டி கொடைக்கானலாம் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் ஈவன் நீங்கள் கிச்சனில் ஃபிட் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு ஏன்னா அங்கே சில்னஸ் ரொம்ப -டிகிரி இருக்கும். நவம்பர் டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா -டிகிரியில் இருக்கும். அந்த மாதிரி டைமில் சில்னஸ் கை வச்சு நீங்கள் பாத்திரம் வாஷ் பண்ணலாம், ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி இதில் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கிச்சனில் ஷிங்கில் ஃபிட் பண்ணி அதையும் எப்படி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபிட் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் பாத்திரம் வாஷ் பண்ணிக்கலாம். கண்டு ரன்னிங்கில் வர பாத்திரம் வாஷ் பண்ணிக்கலாம். பியூட்டி சலூனுக்கு யூஸ் பண்ணுறதுல இருந்து நிறைய ஹாஸ்பிட்டலில் ட்ரிங்கிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஹாஸ்பிட்டல்ஸில், ஹோட்டல்ஸில், மசூதியில் இந்த மாதிரி. பட் இது வந்து கமர்ஷியலுக்கு யூஸ் பண்ணால் ஹெவி யூசேஜ் வருமே, அது எப்படி எவ்வளோ நாள்? அதாவது நீங்கள் கமர்ஷியல்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் லிமிட் கிடையாது. லிமிட் அதாவது நீங்கள் ஹீட்டர்னு போனீங்கன்னா எவ்வளோ லிட்டர் கெப்பாசிட்டி அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் இது லிட்டர் கெப்பாசிட்டி கிடையாது. இது உள்ளுக்குள்ளே நிற்கிறது ஒரு 500 ml தண்ணி நிற்கும், 1/2 லிட்டர் தண்ணி நிற்கும். டேப்பு நீங்கள் இது கெப்பாசிட்டிங்கிறது வீட்டில் டேங்கில் எவ்வளோ தண்ணி இருக்கும் மொத்த தண்ணியும் சுடு தண்ணியாக வரும். ஓகேங்களா, அதாவது டேப்பில் கனெக்ட் பண்ணி உள்ள போகிற இன்புட்டு பச்சை தண்ணியாக போகும். தண்ணி வெளியில் வந்ததுக்கப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணால் வரது ஃபுல்லாக அப்படி கண்டினியூ சுடு தண்ணி வந்துக்கிட்டே எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு 10 நிமிஷம்னா குளிக்கிறதுக்கு தண்ணி கிடச்சிரும். ஒரு 2 செகண்ட் வச்சா கை கழுவிக்கலாம். ஃபுட்டுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த வந்துக்கிட்டே ஏற்ற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். கண்டினியூ ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கும். லிமிட் கிடையாது. சப்போஸ் சமயத்தில் வர சப்போஸ் ஓவர் டேங்கில் தண்ணி இல்லாமல் விட்டால் கூட ஆட்டோமேட்டிக் மிஷின் அதே கட் ஆஃப் ஆகிடும். சூப்பர்ண்ணா, ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிடும். அந்த செட் பண்ணி வச்சிருக்கீங்க, கட் ஆஃப் ஆகிடும். ரெண்டாவது நீங்கள் 1 மணி நேரம் இந்த மிஷினை யூஸ் பண்ணால் மட்டும்தான் 1 யூனிட் கரண்ட் செலவாகும். 1 மணி நேரத்துக்கு 1 யூனிட் தான் வரும். ஜஸ்ட் 1000 watts 1 ஹவருக்கு 1 யூனிட் வரும். 1 மணி நேரத்துக்குள்ள நம்ம வீட்டில் குளிக்கிற பக்கெட் இருக்கு இல்லைங்களா, பக்கெட்டில் மினிமம் 10 பக்கெட் எடுத்துக்கலாம். ஓகே. அதாவது ரொம்ப சில்னஸான ஏரியானா 7 பக்கெட் எடுத்துக்கலாம். இப்போ ஊட்டி கொடைக்கானல் பார்த்தா ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணாலே 1 யூனிட் வராதாட்டுக்கு வராது. அதாவது ஒரு 4 பேர் கொண்ட ஃபேமிலிக்கு 3 நாளைக்கு 1 யூனிட் கரண்ட் செலவாகும். இப்போ 4 பேர் வீட்டில் இருக்காங்க, 3 நாள் அவங்க குளிக்க யூஸ் பண்ணாங்கன்னாக்கா 1 யூனிட் கரண்ட் செலவாகும். சூப்பர், அவ்வளோதான். இப்போ இந்த மாடல் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வருஷமாக 27 வருஷமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 5-6 வருஷங்களில் பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு சைடில் பிரேக்கர் சுவிட்ச் வச்சு எக்ஸ்ட்ரா ஃபீச்சரோட சன் விஎக்ஸ்னு தனியாக ஒரு மாடல் பண்ணியிருக்கோம். ஓகே, அதுக்கு அடுத்த மாடல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்லிட்டீங்க. இதோட ப்ரைஸ் மட்டும் சொல்லிடுங்க. ஓகே, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சன் எஸ்எஸ்ன்னு ஒரு மாடலுங்க. ஓகேங்களா, அப்போ இது சன்னுங்கிறது சன்னில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்லைன் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அதர் ப்ராடக்ட் வேற ஃபேக் ப்ராடக்ட்லாம் நிறைய இருக்கு. ஃபேக் ப்ராடக்ட்லாம் இருக்குது. இப்போ இது சன்னுங்கிறது சன் கீசர் ரெஜிஸ்டர்ட் ட்ரேட்மார்க்கோட கிளாஸ் 11 இந்த ஐஎஸ்ஐயோட வரும். ஆமாம், ஐஎஸ்ஐயோட ப்ளஸ் கிளாஸ் 11 கிளாஸ் 35ல சன் கீசருங்கிற நம்ம ரெஜிஸ்டர்ட் ட்ரேட்மார்க்கோட கிட்டத்தட்ட 27 வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு வாரண்டி கேரண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி தரும். 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி தரும். அதுக்கு மேலே 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி தரும்.
ஓகே டோட்டல் 7 இயர். இவ்வளோ இருந்தாலும் இதுக்கு 5 வருஷம். இப்போ இந்த மிஷின் உங்களுக்கு கையில் கொடுத்துறேன்னா 7 வருஷம் எங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும். ரெண்டாவது இதில் போகிறதுக்குங்கிறது எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க, எதுவுமே இல்லை. மெயின் திங் இது பாடி தான். பாடி வந்து பிபி பாலிப்ரோப்ளைன். இது வந்து 125 டிகிரி வரைக்கும் ஹீட்டு தாங்கக்கூடிய மெல்டிங் டெம்பரேச்சர் இருக்குது, ஓகேங்களா. பட் ஆனால் தண்ணி மிஷினில் ரன்னிங்கில் வந்துட்டு இருக்குங்க, வர 90 டிகிரிக்கு மேலே ஹீட் ஆனாவே கட் ஆஃப் ஆயிடும். இப்போ 90 டிகிரிங்கிறது எந்த மாதிரி சூழ்நிலையில் போகணும்னா, தண்ணி ரன்னிங்கில் வர சப்போஸ் டேங்க் ட்ரை ஆகிட்டாவோ, யாரும் டேப்பம் பட்டம் அடிச்சுட்டு சுவிட்ச் ஆனில் விட்டாவோ, அந்த மாதிரி டைமில் மட்டும் தான் ஹீட் அதிகமாகும். அது அவங்க ஃபால்ட், நம்ம மிஷின் ஃபால்ட் இல்லை. மிஷின் அந்த ஃபால்ட் இல்லை, அந்த மாதிரி டைமிங் மிஷின் சேவ் பண்ணிக்கும், ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிடும். அது எப்படிங்க எல்லாமே நான் லைவாக டெமோவில் ஃபுல்லாக காமிக்கிறேன், ஓகேங்களா. இது கிட்டத்தட்ட டோட்டல் 2 இயர் வாரண்டி கேரண்டி, 5 இயர் வாரண்டி, டோட்டல் 7 இயர் வாரண்டி கேரண்டி கொடுத்துட்றோம். இது மேனுஃபேக்சர் அதாவது தமிழ்நாட்டில் ஃபுல்லாக ஈரோட்டில் தான் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். சப்போஸ் எங்கள் லோக்கலுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா கொண்டு வந்து எங்கள்கிட்ட நேரில் கொடுத்தாங்க, நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். சப்போஸ் அதர்ஸ் டிஸ்ட்ரிக்ட்னாக்க டேரெக்டாக டோட்டல் மிஷின் வெயிட் பார்த்தீங்க இல்லைங்களா, பாக்ஸ் பார்த்தீங்க இல்லைங்களா, டோட்டலாக 1 கிலோ தான். சும்மா நம்ம ஏதோ ஒரு பாக்ஸில் போட்டு எப்படி வெளியூருக்காரங்க வெளி ஸ்டேட்டுக்கு வந்து நீங்கள் கொரியர் பண்ணுறீங்களோ, ஏதாவது சர்வீஸ்னா அவங்க கொரியர் பண்ணால் அதே மாதிரி ஒரே நாளில் ரெடி பண்ணி ரிட்டர்ன் அனுப்பிடுறோம். ரெண்டாவது மேஜராக கம்ப்ளைண்ட் வரதுக்குலாம் ஒன்றும் கிடையாது. உள்ள வந்து காப்பரில் டங்ஸ்டன் எலமெண்ட் கொடுத்துருக்கோம். காப்பர் டங்ஸ்டன் எலமெண்ட் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஇ கம்பெனி கேபிள் தான் போட்டிருக்கோம், எல்லாம் குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். ரெண்டாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்லெட் டியூப் முதற்கொண்டு எல்லாமே ஃபுல் குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். பாடி எல்லாமே பிபி உள்ளே எல்லாமே ஃபுல்லாக ஐஎஸ்ஐ சர்டிஃபைட் பண்ண ஐஎஸ்ஐ எலமெண்ட், ஐஎஸ்ஐ தெர்மோஸ்டாட் உள்ளே ஃபிட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஈவன் பவர் கார்டு ஒயர்லேருந்து எல்லாமே ஐஎஸ்ஐ தான், 15 டாப்லேருந்து எல்லாமே ஐஎஸ்ஐ தான், எல்லாமே ஃபுல்லாக ஐஎஸ்ஐ சர்டிஃபைட் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஆக்சுவலி இதோட இப்போ நார்மலாக இப்போ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2780 ரூபா, 2780. இப்போ இங்கே ஆஃபராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி 2180 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். 2180 ரூபா, ஜஸ்ட் 2180. கம்பெனி அக்கௌண்ட்டில் பேமெண்ட் பண்ணாங்க, நம்ம டேரெக்டாக கொரியர் அனுப்பி நேரில் வந்து நேரில் வந்து வாங்கிக்கலாம். கொரியர் சார்ஜஸ் வந்து எல்லாமே ஃப்ரீயாக கிடைச்சிடும். இந்த மாடல் இது வந்து நார்மல் பேசிக் மாடல், எல்லா வீட்டுக்கும் இதுவே போதும். எங்களோட நம்பர் வந்து டிஸ்பிளேல வரும், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ட்ரை பண்ணிக்கோங்க. சரி, இப்போ அடுத்த மாடல் பார்க்கலாமா? அடுத்து இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே தான். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னாக்க சன் விஎக்ஸுங்கிற மாடல். இதோட டெமான்ஸ்ட்ரேஷன் ஃபுல்லாக பார்த்துலாங்களா, ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஃபுல்லாக பார்த்துடலாங்க உங்களுக்கு. இதை விட அட்வான்ஸ் மாடல் ஆமாம். மற்றபடி கரண்ட் கன்சம்ஷன் எல்லாமே உங்களுக்கு சேம், எல்லாமே ஒன்று தான். எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் அந்த ஆன் ஆஃப் சுவிட்ச், அது என்ன சேஃப்டி அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறோம் பாருங்க. சேம் அதே மாதிரி சேம் உங்களுக்கு யூசர் மேனுவல் வாரண்டி கார்டு எல்லாமே கொடுத்துறோம். அதே இன்புட் ஹோஸ் கொடுத்துறோம். 1.5 மீட்டருக்கு எல்லா மிஷினுக்குமே இன்புட் ஹோஸ் கொடுத்துறோம். ஓகேண்ணா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பாருங்க டோட்டல். இப்போ நார்மலாக நீங்கள் அந்த பட்டி டைப்பில் உங்களுக்கு ஃபுல்லாக வாலில் ஸ்க்ரூவில் ஹேங் பண்ணுற மாதிரி பார்த்துருந்தீங்க இல்லைங்களா. ஸோ இதுதான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா வித் பாக்ஸ் டைப்போட எம்சிபி பாக்ஸோட வந்துடும். எக்ஸ்ட்ரா பாக்ஸ் வந்துடும். இதிலே உங்களுக்கு மிஷின்லேயே சிஎன்எஸ் கம்பெனியோட உங்களுக்கு எம்சிபி பிரேக்கர் கொடுத்துருக்கோம். இப்போ இதோட யூசேஜ் பர்ஃபார்மன்ஸ் என்னென்னு கேட்டிங்கனாக்க, அதாவது பாத்ரூம் உள்ளுக்குள்ளே சப்போஸ் பவர் சுவிட்ச் ஆன் ஆஃப் சுவிட்ச் எதுவும் இருக்குது இல்லைங்கிற பட்சத்தில் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, வெளியில் சுவிட்ச் இருக்குனாக்கா இந்த மிஷினை நீங்கள் உள்ளே குளிச்சுட்டு இருக்கப்போ உங்களுக்கு இடையில வாட்டர் வேணும், ஆன் பண்ணணும், ஆஃப் பண்ணணும்னாலும் இதிலே மிஷின்லேயே ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். ஓ சூப்பர். அது ஒன்றுங்க. ரெண்டாவது உள்ளுக்குள்ளே எல்லாம் இருந்தாலும் இதோட மிஷின் வந்து இங்கே இருக்குது, மிஷின்லேயே ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். சூப்பர், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, சப்போஸ் உள்ளுக்குள்ளே மிஷினில் ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. அந்தளவுக்கு எல்லாமே ஃபுல்லாக ஐஎஸ்ஐ சர்டிஃபைட் பண்ண ஸ்பாட்ஸ் தான் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஏதாவது மைனர் ஃபால்ட்னா கூட ஆட்டோமேட்டிக் அதுவே ட்ரிப் ஆகிக்கும். சூப்பர். சேஃப்டிக்காக அதுவே ட்ரிப் ஆகிக்கும், ஓகேங்களா. ஸோ இது வந்து சன் விஎக்ஸ் மாதிரி, மற்றபடி எல்லாமே பேட்டர்ன் எல்லாமே சேம், அதே எலமெண்ட், அதே தெர்மோஸ்டாட் எல்லாமே. இது எக்ஸ்ட்ரா அந்த பாக்ஸ் மட்டும் இது எக்ஸ்ட்ரா வந்துருங்க. ஆமாம். இப்போ இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 3380 ரூபா ஆக்சுவல் ப்ரைஸ். இப்போ உங்களுக்கு ஆஃபர் பண்ணி 2780 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். 2780க்கு சேம் அதே ஆஃபர், அதே கேரண்டி, அதே வாரண்டி எல்லாமே. 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி, மேலே 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி. டோட்டல் 7 இயர் வாரண்டி கேரண்டி எல்லாம் வாரண்டி கொடுத்துருங்க. வாரண்டி கேரண்டி எல்லாமே கொடுத்துருவோம். சேம் எல்லா ஃபீச்சரும் அதே தான். உங்களுக்கு சும்மா நம்ம வாய் வெளியே சொல்கிறத விட லைவாக டெமோ கிளியராக இருக்கும்னாக்க உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த மிஷினோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் A to Z பார்த்தாச்சு. இப்போ வந்து லைவ் டெமோ பார்க்க போகிறோம். இப்போ வந்து மிஷின் வந்து டெமோக்கு ரெடியாக இருக்குது. ஃபிட் பண்ணுறோம், டெமோ பார்க்குறோம், முடிக்கிறோம். பார்த்துடலாங்களா? இது வந்து சிம்பிள் தான், ரொம்ப கஷ்டம்லாம் படம் ஒன்றுமே இல்லைங்க. ஃபிட்டிங்கும் ஒன்றும் கிடையாது, யூசேஜும் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் அயன் பாக்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு. ஓகே, சிம்பிளாக முடிச்சிட்டு போகிறோம், உடனே யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான் உங்களுக்கு யூசேஜ். அயன் பாக்ஸின் சிம்பிளாக முடிச்சிட்டாரு. நடைமுறை வாழ்வில் அயன் பாக்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுவோம், பிளக் பண்ணுவோம், அது சூடானே தேப்போம், அதே மாதிரி தான். மிஷின் வந்துடும் உங்களுக்கு இன்ஃபில்ட்டாக. உங்களுக்கு 1.5 மீட்டர் அவுட்லெட் ஓஸ், இன்லெட் ஓஸ் வந்துடும் உங்களுக்கு. வித் ராயல் யூனியனோட வந்துடும் உங்களுக்கு. டேரெக்டாக இது பார்த்தீங்கன்னா அவுட்லெட்டுங்க உங்களுக்கு, இன்லெட் வரும் உங்களுக்கு. டேரெக்டாக இதில் லாக் பண்ணிக்க வேண்டியதான், சரிங்களா. ஓகே, மாட்டிட்டு ஒரே ஒரு ஸ்க்ரூ தான் இருக்கும் உங்களுக்கு. ஒரே ஸ்க்ரூ பண்ணிக்கலாம், டவல் ஸ்டாண்ட் ஒரு கயிறு கட்டிக்கலாம். ஓகே, டேரெக்டாக லாக் பண்ணிக்க வேண்டியதான், சரிங்களா. டேரெக்டாக பார்த்தீங்கன்னா
டேப்ல கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். கனெக்ட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தண்ணி திறந்து விடுங்க. தண்ணி திறந்து விட்டீங்கன்னா மிஷினுக்குள்ள போயிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் மட்டும். ஓகே. இப்போ குக்கர் வாங்குறோம், குக்கரில் எதுவும் கூட அடுப்பில் வைக்க முடியுமா? முடியாது. ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் ஒன்ஸ் தான் ஃபில் பண்ணால் போதும் உங்களுக்கு. மற்ற டைம் தண்ணி உள்ளே இருக்கும். தண்ணி ஒரு 1 லிட்டர் தண்ணி போனதுக்கப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் உடனே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ப்ளக்கை போட்டு போட வேண்டியது. 15 amps ப்ளக்கில் டேரெக்டாக போட்டிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளக்கில் போட்டு டேரெக்டாக சுவிட்ச் ஆன் பண்ணி க்ரீன் லைட் எரியும் உங்களுக்கு. தண்ணி கொஞ்சமாக திறந்து விடுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால மிஷின் கொஞ்சம் 10 செகண்ட் டைம் எடுக்கும் உங்களுக்கு. அதுலேயே உங்களுக்கு ஹீட் தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 90 டிகிரி குடிக்கிற ஹீட் வரைக்கும் எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ நம்ம கோழி பண்ண வச்சிருக்கிறோம், சிக்கன் மட்டன் போடுறது இருக்கு இல்லைங்களா, அங்கே அந்த கோழியை க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த ஹீட் வரும். ஆமாம், நீங்கள் குடிக்கிறதுலேருந்து எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த டெம்பரேச்சர் வேணும் நீங்களே செட் பண்ணிக்கலாம். மிஷின் மட்டும் இல்லை, கமர்ஷியல் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் தேவை எந்த மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி காலேஜ் மெடிக்கல்ஸ் நிறைய இதுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஓகே ஓகே. டெம்பரேச்சர் பாருங்கள், ஹீட் பாருங்கள், ஹீட் பாருங்கள். முடியாது, ரொம்ப சூடாக இருக்கு. சூடாக இருக்குங்க. இப்போ நீங்கள் குளிக்கிறவங்க இந்த சூட்டில் தான் குளிக்கிறோம். எனக்கு தண்ணி இன்னும் ஹீட்டு கம்மியாக வேணும், வேகமாக தொடரும். இருக்கிற ப்ரெஷர் ஃபுல்லாக ஜாஸ்தி குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மிஷின் ஸ்பீடாக சர்க்குலேஷன் ஆகிற பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் குறைவாக வரும் உங்களுக்கு. இந்த சூட்டில் தான் குளிப்பாங்க. அந்த மாத்திரை போடுறவங்க, டேப்லெட் எடுக்கிறவங்கலாம் இந்த சூட்டில் தான் குளிப்பாங்க தண்ணி. இந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டெம்பரேச்சர் யூஸ் பண்ண உங்களுக்கு. எந்த டெம்பரேச்சர் நம்ம டைட்டர் டேப் குறைக்க தண்ணியை குறைக்க சூடு அதிகமாக வரும். அதிகப்படுத்த குறைவாக வரும் உங்களுக்கு. சரிங்களா? தண்ணி ரொம்ப குறைச்சி வச்சுட்டீங்க அப்படின்னா 90 டிகிரி வருங்க. ஆவி பறக்க வரும். ஆவி பறக்க வரும். ஆமாம், நல்லா கொடைக்கானல்லாம் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி தான் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்ணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் டீ மாதிரி அதெல்லாம் 90 டிகிரி நீங்கள் கொதிக்க வச்சு சாப்பிட்டுக்கலாம். தண்ணி வந்துட்டே இருக்கு. சப்போஸ் தண்ணி மிஷினுக்குள்ளே வரல, டேங்க்ல தண்ணி இல்லை, சப்போஸ் நீங்கள் டேப் அடைச்சிட்டிங்க மொத்தம், சப்போஸ் மிஷினுக்கு தண்ணி வரலைன்னா உடனே ஆஃப் ஆகிடும். ஆமாம், பவர் கன்சப்ஷனுக்காக ஆட்டோ தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்கோம், ஏசியில் கொடுத்துருக்கோம். தண்ணி போனால் மிஷின் உடனே சடவுன் ஆகிடும் உங்களுக்கு. ஆட்டோ கட்டாக செக் பண்ணிக்கலாம். இப்போ சரிங்களா? மிஷின் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிடுச்சு. உங்களுக்கு தண்ணி பாயில் ஆனதுக்கப்புறம் மிஷின் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு. மறுபடியும் மிஷின் ஆன் பண்ணணும்னா நீங்கள் தண்ணியை திறந்து விட்டாலும் மிஷின் ஆன் ஆகாது. அதுவும் பவர் ஆன் பண்ணாலும் ஆகாது. மறுபடியும் மேலே ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க பிளாக் கலரில். ஓகேண்ணா. அந்த பட்டன் லைட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும் உங்களுக்கு. சரிங்களா? ஈரக்கையிலே மிஷின் ஹேண்டில் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபோட்டோபிளாக இருக்கும். ஓகே. மற்ற வாட்டர் ஹீட்லாம் அடிச்சா ஷாக் அடிச்சிடும். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா வயசானவங்க இருப்பாங்க, சின்ன குழந்தைங்க இருப்பாங்க. எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா எங்கேனாலும் மாட்டிக்கலாம். மிஷின் ஈரக்கையிலே வாட்டர் ப்ரூஃப் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்டர் ப்ரூஃப் தான். ஈரக்கையிலே வச்சுக்கலாம் உங்களுக்கு. சரிங்களா? எங்கேனாலும் கொண்டு போய்க்கலாம். இந்த மாதிரிலாம் நான் வேணுட்டே பண்ணல. இந்த மாதிரி படம் இல்லை நிறைய பேருக்கு படம் எது ஆகுது. குளிக்கிற இடத்துல ஒரு சோல் ரைட் வச்சுக்கலாம். இப்போ நான் இது கிச்சன் ட்ரிங்கிங் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதனால நீங்கள் கீழே வச்சுக்கிட்டா கூட போதும். இப்போ ட்ரிங்கிங் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இதை கனெக்ட் பண்ணிட்டோமா போதும் உங்களுக்கு. கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி விட்டோமா நீங்கள் ட்ரிங்கிங் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரிங்கிங் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? குடிக்க எவ்வளோ சூடு தேவையோ அந்த அளவுக்கு. ஆமாம், கம்மி பண்ணி வச்சு கொதிக்க வச்சு எடுத்து நீங்கள் ஆர வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஹீட் எடுத்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? ஓகேண்ணா. அண்ணன் தான் வாட்டர் ஹீட்டர் டெமோ காமிச்சார், அதை சிறப்பாக காமிச்சார். இப்போ வந்து நம்ம வீடியோவை எண்ட் பண்ண போகிறோம். லோக்கலுக்குள்ளே ஈரோடு சரௌண்டிங் ஏரியா இருந்தீங்கன்னா டேரெக்டாக வாங்க முடிஞ்சால் வந்து வாங்கிக்கிங்க. இல்லாட்டி அதுக்கும் கொரியர் சார்ஜஸ் இருக்கு. எல்லா ஏரியும் கொரியர் சார்ஜஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறோம் நம்ம. கொரியர் அது தமிழ்நாடு இல்லை தமிழ்நாடு எல்லா ஏரியாவுக்கும் நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துறோம். லோக்கல் தமிழ்நாடுன்னா ஒரு நாள் டெலிவரி ஆகிடும். ஹோம் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். கொரியர் சார்ஜ் ஆமாங்க. ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு ஸ்க்ரூ பண்ணி ஃபோட்டோ கலாண்டர் வாங்க இல்லைங்களா, சும்மா ஒரு ஸ்க்ரூ பண்ணி மாட்டிக்கிட்டா போதும். உங்களுக்கு ஃபிட்டிங்னு பெருசாக ஒரு எலக்ட்ரிஷியன் அதில் டெமோ போட்டிருக்கு. இல்லாட்டி உங்ககிட்ட கால் பண்ணாலும் நீங்கள் கால் பண்ண சொல்லி மேனுவல் யூஸர் மேனுவல் எல்லாத்துக்குமே வந்துடும் உங்களுக்கு. எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அதில் ஃபிட்டிங் வந்துடும் உங்களுக்கு. மேனுவல்லே இருக்கும் உங்களுக்கு தெளிவாக. அதில் போட்டிருக்க மாதிரி மேபி சம் டவுட் இருந்தால் நம்ம இதில் ஃபிட்டிங்ஸ் வீடியோ இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா குளிக்கிற இடத்துல பாத்ரூம் 5 feet ஹைட்டுக்கு ஃபிட் பண்ணிடணும். இப்போ குளிக்கிறப்போ தண்ணி மிஷின் மேலே போடாத அளவுக்கு ஃபிட் பண்ணிடணும் உங்களுக்கு. அதுவே நீங்கள் வெளியே கிச்சனில் வைக்கிறோம், நீங்கள் எவ்வளோ ஹைட்லாம் வச்சுக்கலாம். மிஷின் ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப் தான். கையில் பிடிச்ச தண்ணி போடாமல் மிஷின் லைஃப் வரும் உங்களுக்கு. அவ்வளோதான். நீங்கள் 24 hours நீங்கள் ரன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம். பெருந்தூர் ரோட்லேருந்து வந்தீங்கன்னாலும் வந்துக்கலாம், நீங்கள் ஈரோட்லேருந்து வந்தாலும் வந்துக்கலாம் உங்களுக்கு. கரெக்டான அட்ரஸ் சொல்லிட்டாரு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோஸ்லாம் குரல் திசிட்டா வந்துட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே வந்து தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் வந்துட்டிங்கன்னா தரமான வீடியோஸ்லாம் டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் மாஸ்க் போடுங்க, அதுதான் உங்களுக்கும் சேஃப்டி, நமக்கும் சேஃப்டி, எல்லாத்துக்கும் சேஃப்டி. பாய்.